வெல்கம் டு ரம்ஸ் கிச்சன். இன்றைக்கி நாம் சூப்பராக ஒரு கஷாய ரெசிபி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இது வந்து இம்யூனிட்டி பூஸ்ட் பண்ணுறதுக்கான ஒரு கஷாய ரெசிபி தான். அது மட்டும் இல்லாமல் இது வந்து கோல்டுக்கு, காஃபுக்கு, இரும்பலுக்கு, சளிக்கு இதுக்கெல்லாம் நல்லா கேட்கும் இந்த கஷாயம். ரொம்ப சிம்பிளாக வீட்டில் இருக்க இன்க்ரீடியன்ஸ் தான் எடுத்திருக்கேன். இதுக்கு தேவையான பொருள்லாம் எடுத்து வச்சுருக்கேன். இஞ்சி வந்து 1 இன்ச் அளவுக்கு எடுத்து வச்சுருக்கேன். நல்லா தோலெல்லாம் சீவிட்டு எடுத்து வச்சுருக்கேன். அது கூடவே ஒரு சின்ன லெமன், ரொம்ப குட்டி லெமன் தான் எடுத்திருக்கேன். அது வந்து 4ஆக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு 1/2 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் எடுத்து வச்சுருக்கேன். பெப்பர் பவுடர் எடுத்திருக்கேன். நான் வந்து பெப்பரை எடுக்கலை, பெப்பர் பவுடர் எடுத்திருக்கேன். அடுத்து தேன் எடுத்திருக்கேன். நான் ஹனி எடுத்திருக்கேன். ஹனி வந்து எந்த பிராண்டாக இருந்தாலும் பரவாயில்ல, நல்ல சுத்தமான தேன் இருந்தால் போதும். அது கூட ஃப்ரெஷ்ஷாக பறித்த புதினா இலை எடுத்திருக்கேன். இது வந்து ஒரு 1/4 கப் அளவுக்கு எடுத்திருக்கேன் புதினா. இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இஞ்சி வந்து நான் வந்து நல்லா நசுக்கி வச்சுருக்கேன். ஒரு சின்ன உரலில் போட்டு நல்லா நசுக்கிக்கணும் இஞ்சை. இப்போ ஒரு பேன் எடுத்திருக்கேன். அதில் வந்து நாம் கட் பண்ணி வச்சுருக்க லெமனை சேர்த்துக்கலாம். அது கூடவே புதினா இலையும் சேர்த்துக்கிறேன். அடுத்து மஞ்சள் தூளையும் சேர்த்துக்கிறேன். நான் 1/2 ஸ்பூன் அளவுக்கு எடுத்திருந்தேன். நசுக்கி வச்ச இஞ்சியும் சேர்த்துக்கலாம். அது கூட பெப்பர் பவுடர் வந்து ஒரு 1/2 ஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துக்கிறேன். இப்போது இந்த டம்ளரில் 3 டம்ளர் தண்ணி சேர்த்துக்கிறேன். நான் தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணணும். இப்போ இந்த கஷாயத்தை வந்து நல்லா வந்து கொதிக்க வைக்கணும். நம்ம இந்த கஷாயம் வந்து நல்லா கொதித்து அப்படியே பாதியாக ஆகணும். அது வரைக்கும் நல்லா கொதிக்க விடலாம். இது அந்தளவுக்கு நல்லா கொதிச்சிச்சு அப்படின்னா தான் வந்து அதோட எசன்ஸ் எல்லாம் நல்லா இறங்கும். நாம் சேர்த்துருக்க பொருள் எல்லாமே ரொம்ப ஈஸியாக கிச்சன்லேயே நம்மளுக்கு கிடச்சிடும். இதில் சேர்த்துருக்க புதினா, லெமன், இஞ்சி, பெப்பர் பவுடரு, டர்மரிக் பவுடர் எல்லாமே வந்து ரொம்ப ஈஸியாக கிடச்சிடும். ரொம்பவே வந்து பெனிஃபிஷியலாக இருக்கும். நம்ம உடம்புக்கு நோய் எதிர்ப்பு சக்தியை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். லெமனில் விட்டமின் சி நிறைய இருக்குது. எல்லாமே வந்து இம்யூனிட்டி பவர் பூஸ்ட் பண்ணுறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நம்ம கஷாயம் வந்து பாதியாக வந்து குறைஞ்சிருச்சு, நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ இதை ஃபில்ட்ரு பண்ணிக்கலாம். இப்போ வந்து நான் வந்து கஷாயத்தை வந்து நல்லா ஃபில்ட்ரு பண்ணிட்டேன். இப்போ இதில் தேன் வந்து ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துக்கிறேன். தேனில் வந்து நிறைய சத்து இருக்குது. இம்யூனிட்டி பவர் பூஸ்ட் பண்ணுறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் தேன். இப்போ இதை வந்து நல்லா கலந்து விட்டுக்கிட்டாச்சு. நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு தேன் வந்து. இதை வந்து ஈஸியாக குழந்தைங்க கூட குடிச்சிடுவாங்க இந்த கஷாயத்தை. இப்போது நான் வந்து இந்த டம்ளரில் அளந்தேன். இதில் வந்து பாதி டம்ளருக்கு நான் வந்து இதை வந்து வடிகட்டி வச்சுருக்கேன். 3 பேர் இந்த கஷாயத்தை தாராளமாக குடிக்கலாம். இந்த ரெசிபி உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துருக்கும்னு நினைக்கிறேன். ரொம்ப பெனிஃபிஷியலாகவும் இருந்திருக்கும். இந்த கஷாயத்தை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.